ஹாய், இன்றைக்கி நான் செய்ய போகிறது புதினா சட்னி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: புதினா ஒரு கட்டு, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா 2 இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று இருந்தால் போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், அவ்வளோதான். வானல் சூடானதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் வச்சுருக்க மிளகாவை போட்டுக்கோங்க. எந்த மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதோட கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறத அதோட கலந்துருங்க. கலந்துட்டு அதையும் நல்லா வதக்குங்க. அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுடுங்க. போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளி ஈஸியாக வதங்கிறதுக்கு நல்லா வரும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் உப்பை கலந்துருங்க. உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காவை கொஞ்சமாக போட்டுருங்க. ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய் இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு கட்டு புதினாவை நல்லா ஆஞ்சி அலசி எடுத்து அதோட கலந்துருங்க. புதினாவை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதுமானதாக இருக்கும். தக்காளி புளிப்பு இல்லைன்னா ஒரு துளியோன்னு புளி வச்சுக்கோங்க, இல்லைன்னா இதுவே போதுமானதாக தான் இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு, அவ்வளோதான். நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஆற வச்சு நம்ம அரைக்க வேண்டியதுதான். இவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தக்காளி பழம் புளிக்கலை அப்படின்னா கொஞ்சோண்டு புளி வச்சு அரைச்சிடுங்க. அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, ஓரளவுக்கு அரைச்சிருக்கு. அரைச்சிட்டு இதுக்கு நம்ம இப்போ தாளிப்பு மட்டும்தான் கொடுக்கணும். கடுகு, உளுத்தம் பருப்பு போடணும், கருவேப்பிலை, ஒரு மிளகாவை தாளிச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா, கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா தாளிச்சிடுங்க. தாளித்து அதை சட்னியோட சேர்த்துருங்க. அவ்வளோதான், சுவையான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிள்.